அன்னைக்கு படகுல ஏறி இயேசு உட்கார்றாரு, வலைய போடுன்னு சொல்றாரு, மீன்களால் ஈர்க்கப்படுகிறார். பேதுரு கிட்ட வர மாட்டேங்குது மீன். இயேசு ஏறி உட்கார்ந்தோன்னு எங்க இருந்துச்சு தெரியல, எல்லா மீனும் படகு கிட்ட வந்துருச்சு, எல்லா வலையில வந்து விழுந்துச்சு. இயேசுவின் நாமத்தினால இவ்வளவு நாள் சிக்காதெல்லாம் உங்க படகுல சிக்கட்டும், உங்க வலையில சிக்கட்டும். பணம் வந்து அன்னைக்கு விழுந்த மாதிரி, பேதுருக்கு விழுந்த மாதிரி உங்க வாழ்க்கையில விழட்டும். ஏன் பண்ணும்? ஏன் வருவாரு? ஏன் வரும் எனக்கு பணம்? ஏன் ஆண்டவர் எனக்கு இது மாதிரி தர்றாரு? ஆசீர்வாதம்.